ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்காகாவலி. சம்பளம் கிடையாது, ஏழை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. பரவாயில்லையா? சோறு தான் முக்கியம். என்ன கர்மையா இது? கர்மம் இல்லைங்க, குர்மா. எல்லாம் ரெடியா? எப்போ ரெடி. வந்து டேஸ்ட் பாருங்க. பாத்தீங்கன்னா இந்த சின்ன ஒரு கமெண்ட் இருக்குல்ல, சரி மட்டன் ரூபாய் கேட்டிருந்தோம். நான் பார்த்து இதோட கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி ஓகே சாப்பிட்டு தான் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இதான் மெயின் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்து எங்களுக்கு ஒரு ஷாக்கு. என்னடா இவ்வளோ இருக்குது, எப்படி சாப்பிட முடியுதுன்னு தெரியல, சாப்பிட முடியுதுன்னு தெரியல. கடைசியில் ஒரு எழுதி என்னன்னா இது சாம்பிளா இல்லை பின்னாடி வருமா இல்லைப்பா இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எடுத்து சரி ஓகே டேஸ்ட் அப்படின்னு பார்த்தேன். நான் டேஸ்ட்டாக கொஞ்சம் நயனா அதோட பீஸ் வெளில மட்டும்தான் வந்து தூக்கலாக இருக்குதுனால இது டேஸ்ட் அவ்வளோவா தெரியல. ஆனால் கொஞ்சம் வியப்படைஞ்சிட்டோம். இந்த தட்டை பார்த்துட்டோம். பார்த்ததில் சிறந்தது. நான் இந்த தட்டு நான் பார்த்ததில்லை.